ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைம் டீ காஃபி குடிச்சு போர் அடிச்சிருச்சா வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த சூப் ட்ரை பண்ணுங்கள். இந்த மிக்ஸ் வெஜ் சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவன் காய்ச்சல் சளி இருந்தால் கூட இந்த சூப் குடிச்சிங்கன்னா ரொம்ப எதமாக இருக்கும். இதுக்கு நான் சீரகம், குருமிளகு, பூண்டு மட்டும் அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் கடாயில் வெண்ணெய் இல்லைன்னா நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா இந்த அரைச்சி வச்சதை வதக்கிட்டு நம்மளுக்கு பிடிச்சமான காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த காய்கறிகள்லாம் வெந்து அதோட ஸ்டாக் வந்து அப்படியே இறங்கணுங்க. சூப் மேலே போடுறதுக்கு கிரிஸ்ப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு கொஞ்சம் சோயா சாஸ், சில்லி சாஸ், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், மைதா போட்டு நான் பொரிச்சு எடுத்திருக்கேன். அது மேலே போட்டு குடித்தோம்னா சூப்பராக